பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தம்பி வந்துட்டு அவரோட முயற்சியால் ஒரு கப்பல் செஞ்சுருக்காரு. அதாவது எப்படின்னா அந்த தென்னம்பாலையை வச்சு செஞ்சுருக்காரு. இது வந்துட்டு ஒரு இன்ஜினியர் ஆக்டிவிட்டின்னு தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக அதுக்குள்ளே சின்ன மோட்ரு வச்சு எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். அது என்ன வேகமாக போகுதுன்னு பாருங்கள். நேராக அழகாக போதா. இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டிலாம் நம்ம பசங்க ரொம்ப பண்ணுவாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். பசங்க வந்துட்டு இதில் ஒன்றே ஒன்று தான் வந்துட்டு சேர்க்காம இருக்காங்க. அதுக்கான கண்ட்ரோல்ஸ் இல்லை. அது கண்ட்ரோல்ஸ் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிட்டாங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க தென்னம்பாலையை கட் பண்ணி அழகாக அதுக்கு பெயிண்டெல்லாம் அடித்து அந்த போட்டு மாதிரியே தயாரித்து அதுக்குள்ளே பாருங்கள் இன்ஜினுக்கு பதிலாக ஒரு சின்ன மினி மோட்டர், அதாவது இந்த கார்களுக்கெல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி மினி மோட்டர் வச்சு செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உள்ள அந்த இலை வர்றதுக்காக பேனாவில் உள்ள அந்த டியூப் எடுத்து பின்னாடி சின்னதாக ஒரு இலை வரை தயாரிச்சிருக்காரு.